ஏன்பா இந்த திடீர் கோபம்? உன்ட்ட நான் அப்பா அம்மாயா பழகுறேன், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுறேன். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போய் என் கல்யாண நாளைக்கு என் பொண்டாட்டி இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு ஐடியா கேட்டா ஐடியாவை கொடுக்குறேன். ஐடியா நான் என்ன ஐடியா கொடுத்தேன்? நீ என்ன ஐடியா கொடுத்தியா? அம்மாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு பாட்டு போடுப்பா, அம்மா ஈஸியா இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் சொன்னீல. உன் பேச்சை கேட்டு நான் போன்ல பாட்டு போட்டா சரி அம்மா நல்லா இம்ப்ரெஸ் ஆக மாட்டான்னு என்னோட ஓன் வாய்ஸ்ல அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஒரு பாட்டு பாடினேன். அதுக்கு அம்மா என்னை விளக்க மாத்திர அடிக்காத குறைதான். இப்படி என்னப்பா அம்மா இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஓன் வாய்ஸ்ல பண்ண? அந்த பாட்டை பாட வைப்ப. பாடு. என்னக்கே பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்க ஆயி போச்சு கணக்கு. இந்த பாட்டு தான் பாடினேன் அம்மா.